வெல்கம் டு ஐரக்ஷன் சேனல். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இப்போ என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பரிதாபம் சேனல் தான் பார்க்க போறோம். ரீசெண்டா போட்ட வீடியோ தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஓகே. சரி வாங்கணும்னு சொன்னீல்ல, சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கேன். என்ன வாங்கணும்? மேகி பாக்கெட்டா? எதுக்குடி? மேகி எதுக்கு? மேகி நல்லா இருக்கே சாப்பிடு. காலி பண்ணிட்டாங்க. ஓ, எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. என்ன வெங்காயம் வேணும்? நீ சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா? 2 கிலோ போதுமா இல்ல 3 கிலோ வாங்கிட்டு வந்துறேன். அதுமா இதையும் காலி பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கடை எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. இப்போதைக்கு பழக்கடைக்கு வந்திருக்கேன். இங்கேயாச்சும் ஏதாவது வாங்கிட்டு வரேன். என்ன பழம் வேணும்னு சொல்லு. ஆப்பிள் 3 கிலோ போதுமா? பழக்கடையை போட்டு வந்துட்டாங்க. பழக்கடையை முடிச்சிட்டாங்க. கடைக்காரனே கூட்டி போயிடுறாங்க. விட்டு வைங்கடா. எல்லாம் முடிச்சு இருக்கிறதா கொஞ்சம் தான் வாங்கிருக்கேன். மெடிக்கல் ஷாப் வந்திருக்கேன். ஏதோ தலை வலிக்குது, நீ வாங்கிட்டு வர மாத்திரை. இங்க வர மாட்டாங்க. எல்லா கடைக்கும் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருக்கீங்க. யாரா நீங்க? பொதுமக்கள் தான். பொதுமக்கள்ன்றவங்க ஏன்டா எல்லா கடையும் போய் இப்படி சூறை அடக்கி இருக்கீங்க? ஒரு விஷயமே தெரியாது. ரொம்ப டிவில நியூஸ்ல ரொம்ப ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. என்னாச்சு? போன தடவை நான் ஏமாந்த மாதிரி தான் ஏமாறக்கூடாதுன்னு எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. மழை அதிகமா வரப்போகுது. ஏதோ வெள்ளம் வந்துருச்சுன்னா வெள்ளம் வரப்போதா? வருதாங்களா? வந்துருச்சுன்னா அப்படி மழை வருது. இன்னும் 2 நாள் கழிச்சு தான்டா சொல்லிருக்கீங்க. இன்னைக்கு ஏன்டா வாங்குறீங்க இவ்வளவு? இன்னைக்கே வாங்கினாதான் உண்டு. இன்னைக்கே தீர்ந்து போச்சு. இன்னும் 4 நாள் தான் இருக்குமான்னு தெரியாது. அதுக்கு இருக்கா 20 மேகி பாக்கெட் வாங்கி போட்டுருக்க. மழையே 3 நாளைக்கு தானடா சொல்றாங்க. வாங்காம விட்டனால நிலைமை என்னடா ஆகுறது? அவங்களுக்கு அத்தியாவசிய பொருள் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பந்திக்கு முந்திக்கன்னு இருக்காங்க. இது கூட முந்திக்காம அசால்ட்டா இருந்தா என்ன பண்றது? ஏய், நான் நியூஸே பார்க்கலடா. நான் என்னடா பண்றது? ஷார்ட் மைண்ட். சரி, மெடிக்கல் ஷாப்புக்கு எதுக்கு வந்த? 2 பேர் நின்னுட்டு இருந்தாங்க. சரி, முக்கியமானதா இருக்கும்போது வாங்கிட்டு போறோம்னு. 2 பேர் நின்னு கூட்டமா பார்த்தா எட்டி பாக்குறது. எவனா பொருள் வாங்கினான்னா நம்மளும் வாங்குறது. திருந்த மாட்டீங்கல்ல? திருந்த மாட்டேன். திருந்த மாட்டோம். என்னடா? கறி கடைக்கு எதுக்குடா போறீங்க? பிரியாணி கிட்ட போறீங்க. மலடா. அது கெட்டு போயிருமே. சென்னையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஐடி துறையில் வேலை பார்ப்போம் வீட்டில் இருந்தே வேலை செய்யும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த 4 நாட்களாக மிதமான மழை பெய்த காரணத்தினால் நாளை முதல் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளதாக வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. அதற்கு அடுத்த நாள் மிக மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்த நாள் மிக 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 கடற்கரை என்று மழை பெய்வதற்கான வாய்ப்புள்ளது. அதற்கு பின்பாக படிப்படியாக குறைய வாய்ப்பு மட்டுமே உள்ளதாக சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. நான் இப்போதான் நான் ஊர்ல இருந்தே வந்தேன். செங்கல்பட்டுல இருந்து சென்னை வரதுக்கே 2.5 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்தேன். அங்கேயே இருக்கலாம். லீவ் விடுறாங்களா? எனக்கு முன்னாடி விட்டுருக்க அப்படிதான். ஏங்க, என்னங்க பைத்தியம் மாதிரி கத்திக்கிறீங்க? என்னாச்சு? இல்லம்மா, மழை மிக கனமழை வருதுன்னு இதுல இத சொல்லுவாங்க. நான் இது நமக்கு தெரிஞ்ச வரலாறு இருக்காரு. கரெக்டா சொல்றாரு அவர்லாம் மழையை பத்தி. மழை வந்து எப்ப நிக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறீங்க. இது வந்து மழைன்னு சொன்னாலே அதுல இருந்து வரக்கூடியது தண்ணீர்னு சொல்லக்கூடிய நீர். அது ஒரு திரவம். திரவ பொருட்கள் எல்லாத்துக்குமே என்னத்த சொல்ல சொன்னா சென்னையே கடல் கடியில முழுக போகுதுன்னா நம்புவீங்களா? அப்படின்னா இந்த வீடியோவை முழுசா பாருங்க. திடீர்னு போயிருங்க. இதா இருக்கு. முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. என்னங்க, முன்னெல்லாம் வந்து ஒரு நாள்ல ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆயுத பூஜை கொண்டாடுறதுக்கு ஒரு இது இல்லாம முடிஞ்சக்கு அப்புறம் ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட்ல கொண்டாடுறாங்க. ஆமா, அன்னைக்கு பாக்குற 2 பேரும் அது 3 சின்ன எனக்கு தனியா பூஜை போட்டு சாமி கும்பிட்டு இருக்காங்க. முன்னாடி ஒரே நல்ல கும்பிட்டு வாகனத்தை கட்டி ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துச்சுன்னா வேலை முடிஞ்சு போகும்ல. இப்போ அந்த மாதிரி என்ன போடுறது? ஏன் சம்பந்தம் இல்லாம சொல்லிட்டு இருக்கீங்க? வேற என்ன கொண்டாடுறாங்க? ஆயுத பூஜை அரிசி டாக்டர் கட்டி போறாங்க பாருங்க. விவசாயி போட்டுருக்கு டாக்டரை வந்து ஓட்டிட்டு போறாங்க. சார், அவங்க விவசாயம் பண்றாங்க. டாக்டர் ஓட்டி போறாங்க. பின்னாடி பாருங்க, மோட்டர் அட்டாச் பண்ணிருக்காங்க. தண்ணி எங்கெல்லாம் அதிகமா ஆகுதோ அங்கெல்லாம் கொண்டு டிராக்டர் நிப்பாட்டி மோட்டர் போட்டு தண்ணியை வெளியேற்றிடுறதா இந்த மாதிரி டிராக்டர் எடுத்துட்டு போறாங்க. நிறைய டிராக்டர் வருதான். அவ்வளவு மழை வருவாங்க. வரலாம். ஒருவேளை வந்துருச்சுன்னா முன்னெச்சரிக்கையா வேணும்ன்றக்காக தான் இந்த மாதிரி எல்லா டிராக்டரும் இறக்குறாங்க. அது அப்படிதாங்க, முன்னெச்சரிக்கைன்னு சொல்லிட்டு ஓவரா நம்ம வந்து முன்னெச்சரிக்கையா தான் வச்சுக்கோங்க. துணை நட காமிச்சு வேற விட்டு போயிடும். கரெக்ட். அப்படி சொல்லிட்டு நானும் மனசு தேத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா நடக்கிறது நடந்தானுங்களா? ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்க கூடாது. அது உங்களுக்கு சந்தோஷம்.
மழை வரப்போகுது. ஃபேமிலி காரங்க எல்லாம் தப்பிச்சிருவானுங்க. பேச்சுலர்ஸ் நம்ம தான்டா சோத்துக்கு சிங்கி அடிக்க விட்டுருவாங்க. ஹோட்டல்ல நம்பி தான் பொல போட்டுட்டு இருக்கோமா? மேகி பாக்கெட் வாங்கி போட்டீங்களா? இந்த பிரெட், ஜாம், பீனட் பட்டர் இது மாதிரி ஏதாவது ஏன் திரு முடிக்கிறாங்க? பாக்கெட் நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சிருமா? ஏன் அமைதியா நிக்கிறாங்க? சரக்குடே ஒரு 2 ஃபுல்லாச்சு வாங்கி வச்சிருக்கடா. இல்லனா சாயந்தரமா கையில நடுங்க. அதானே கஷ்டம். எது முக்கியமா இது பீடி வாங்கி போட்டுருங்க. பீடி நானும். ஆமா பத்த வைக்கிறதுக்கு தீப்பெட்டி. அது ஒரு மண்டல் வாங்கி போட்டுங்கடா. தீப்பெட்டி வாங்கிருங்க. பசங்க லைட் வாங்கிரோமா? பயப்பறியா குமார்? ஆமா. இதுக்கு தானா? பயத்தை கண்ணல காட்டாத. என்னது? யார் இவரு? கவர்மெண்ட் ஆபீசரா இருப்பாரு. அதான் எங்கெல்லாம் மழை தேங்கும் அப்படின்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போய் கேட்போம். சார் சார் நாங்க தரமணியில இருக்கோம். தண்ணி எவ்வளவு வரும்னு கொஞ்சம் சொன்னீங்க. டிஸ்டர்ப் பண்ணாத நம்மள. அப்ப அப்சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் சார் பள்ளிக்கரணைக்கு அங்கிட்டு போன வாட்டி பஸ் பேசாம இருக்க மாட்டே நீ? ஏன் சார் என்னமோ சதுப்பில காடுகளுக்குள்ள எல்லாம் தண்ணி உறிஞ்சாதனா? அம்மா இரியா ஒரு மனுஷனுக்கு பண்ண நீ டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கீங்க நீ அப்படியே. என்னமோ பண்றாரு, என்ன பண்றாரு பாப்போம். இது பெரிய ஆபீசர் போல. இந்த கிளைமேட் கண்ட்ரோல் எல்லாம் ஆராய்ச்சி பண்றதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஆள் அனுப்பிப்பாங்க. சார் சார் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். சார் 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 எவ்வளவு மழை வரும்னு சொல்லிருங்க சார். சொன்னா ஊரை பக்கத்து கிளம்பி போறதா இல்ல இங்கே இருக்காங்க பிளான் பண்ணிடுறேன் சார். போய் நீங்க பாருங்க. இல்ல சார் ஊர்லயே நீங்க வந்து நியூஸ பார்த்தா உங்களுக்கு தெரிய போகுது. நியூஸ்ல வந்தாங்க கவர்மெண்டோட டைரக்ட் சந்ததியில இருக்கவங்கள்ட்ட கேக்குறது தான் சார். யாரு நீங்க டைரக்ட் கான்டாக்ட்? நான் எங்க இருக்கேன்? நீ லூஸ் மாதிரி பேசிட்டீங்கமா? மெயின் ஏரியாலாம் போய் தண்ணி நிக்குதா, எங்க பள்ளம் இருக்கு, இருக்கா இல்லன்னா பாத்துக்கிறீங்க. பாக்கணும்ல. அதத்தான் கேக்குறேன். அப்ப நீங்க எதுல வேலை பாக்குறீங்க? பார்க்கிங் பண்ணவா? நான் ஒரு வேலை பார்க்க போறேன். என்ன வேலை? போன தடவை வண்டியில வந்தாங்க. வரும்போது ஒரே வருஷம் நின்னுட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் அனாதையா இருந்தது. இறங்கி போலாமாங்கும் போது பல்ல இருந்தா என்னங்க பண்ணுவீங்கன்னு ஒரு பயம் முடிச்சுட்டான். முடிச்சு வந்து பார்த்ததுக்கப்புறம் பல்லமே இல்லைங்க. தெரிஞ்சிருந்தா இந்த கிழமை நான் மிஸ் பண்ண மாட்டேன். எங்க குழி இருக்குன்னு பாத்துட்டு எனக்கு ஒண்ணுமே பைக்ல ஜீப் எடுத்துட்டு போவாங்கல்ல, யார் இந்த டெக்னாலஜிக்கு மேல வச்சுக்கிட்டு பாருங்க ஜீப் ஓட்டிக்கிட்டு அப்படியே தண்ணி வந்து முழுக தள்ளுமா இருக்கும் போது சரக்கு ஓட்டிட்டு வெளியே வருவோம். ஒரு பீஜம் போட்டு அலும்ப பார்த்தவன் போட்டு அப்படியே ஒரு பீஜம் மாசா போட்டு ஆனந்த் மஹிந்திரா ஷேர் பண்ணுவான்றதுக்காக மஹிந்திரா ஜீப் எடுத்துக்கிட்டு இந்த தண்ணிக்குள்ள ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த குரூப் அன்னைக்கு ஒரு 4 பேர் சோறு வாங்கி கொடுத்தியா? ஒரு 2 பேரை தண்ணியில இருந்து ரெஸ்கியூ பண்ணியா? எதுக்கு இப்படி இவ்வளவு நெஞ்சளவு இருக்க தண்ணிக்குள்ள ஜெய் போட்டிட்டு போற? வாங்கிட்டு ஜீப் எங்க யூஸ் பண்றது? அதனால வெள்ளத்துல யூஸ் பண்ற. யூஸ் பண்ணுவோம். நீ ஏதோ முக்கியமான வேலை பார்க்க போறேன்னு சொல்லி பின்னாடி 1/2 மணி நேரமா சுத்திக்கிட்டு இருந்தா இந்த டைம்ல போய் ஏதோ 4 மேகி பாக்கெட் வாங்கி போட்டுருந்தா சோத்துக்காய் இருக்கும். ஆளை மண்டையும் பாரு. உனக்கு எதுக்குடா ஜீப்? ஜீப் சாமி நான் ஓட்டி பாக்குறேன். நான் ஓட்டுறேன். போன் பண்றாரு. சித்தப்பா போன் பண்றாரு. ஹலோ சித்தப்பா. ஹலோ என்ன சித்தப்பா? எப்பரா இருக்க? நல்லா இருக்கேன் சித்தப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கியா? சொல்லுங்க. மழை வர போகுதுன்னு இருந்தாங்க. என்ன எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு கேட்கலாம். இங்க சென்னையிலயா? ஆமா அது மழை சொல்லிருக்காங்க. பெய்யுது. அது ஒண்ணும் பிரச்சனை. நமக்கு பிரச்சனை. நம்ம பிளாட் தானே, அதனால பிரச்சனை இல்ல. பாத்துக்கு போன சார்ஜ் போட்டுக்க. போனா சார்ஜ் போட்டுக்க. சாப்பாடு மேகி பாக்கெட் கிண்டி அந்த பாட்டு எல்லாம் வச்சுக்க. அதெல்லாம் சமையலுக்கு பொருள். கேஸ் எல்லாம் கரெக்ட்டா இருக்கான்னு பாத்துக்க. கேஸ் எல்லாம் கரெக்ட்டா இருந்தா ரொம்ப சிறப்பா போயிடும். கரெக்ட்டா இருக்குப்பா. அப்புறம் பவர் பேங்க்ல ஒரு 4-5 வாங்கி போட்டுக்க. 4 பவர் பேங்க் வாங்கி அதுக்கே சார்ஜ் போடுறது. போட்டு சார்ஜ் போட்டு. சரி போட்றேன் வச்சுக்க. போட்றேன். அதெல்லாம் இருக்கு ஆல்ரெடி வச்சிருக்கேன். கரண்ட் மெயின் ஆஃப் பண்ணி டிவி பிளக்ல புடிங்கி விட்டுற. இடி இடிச்சா டிவி வெடிச்சிடும். அந்த மாதிரிலாம் ஆவாத. நெட் எல்லாம் போடுறாங்களே. அதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை. அதெல்லாம் கிடையாது. ஆமா எல்லாம் பண்ணி பாத்து இதா இரு. பிரச்சனைனா உடனே எனக்கு கூப்பிடு. பிரச்சனை எல்லாம் கிடையாது சித்தப்பா. எங்க பிளாட் வந்து நல்லா ஹைட்டா கட்டிருக்காங்க. வாசல் வரைக்கும் தான் தண்ணி வரும். பாலத்து மேல காரம் நிறுத்திட்டு போயிட்டு இருக்காங்க. ஆமா அது பாவம். வேலைச்சேரி பக்கத்துல எல்லாம் பாவம். அது தாழ்வான இடத்துல இருக்கிறாங்கல்ல, அதனால கொண்டு போய் அவங்க காரெல்லாம் அந்த மாதிரி நிப்பாட்டிக்கங்க. நல்லா இருக்க நீ? நான் நல்லா இருக்கேன். என்னதான் நீ ஊரை பக்கம் வந்திருக்கலாம். ஊரை பக்கம் வரவா? யோ ஊர்ல என்ன இப்ப மழை இல்லாம இருக்கா? ஊர் ட்ரையா இருக்கா? ட்ரை இல்ல, மழை பெஞ்சிட்டு தான் இருக்கீங்க. அங்கேயே மழை பெஞ்சிட்டு தானே இருக்கு. மழை பெய்யுது. மதுரையிலே வெள்ளம் இருக்காங்க. மறுபடியும் மதுரைக்கு வா. வேலூர்ல தனியாமங்கலத்துல பார்த்தா வீடு வாச வரைக்கும் தண்ணி வந்து போகுது இல்ல. அப்புறம் அங்க என்னைய கூப்பிடுறேன் வந்து சாகுறதுக்கா? நாங்க சேஃபா இருக்கேன். வா தண்ணிக்குள்ள வந்து சாவாங்க. பையா முதல்ல ஊரை பக்கம் வா, கிளாம் பக்கம் வா. நம்மளே தைரியமா இருக்கலாம்னால இவங்க போன் பண்ணி நம்மளுக்கு பதட்டத்தை உருவாக்குறாங்க. நாட்டுல மழை பெய்ஞ்சாலும் போலன்னு புழக்குது. வெயில் அடிச்சாலும் மண்டைய. இந்த பிரபஞ்சத்துல நம்ம உயிர் இருக்கிறதே பெரிய ஈக்குவலாவே இருக்க மாட்டேங்குது. கடவுளே. அஜித்
டெஸ்டினேஷனை பாருங்க. அப்படியே இந்த மாதிரி வீடியோவை பார்த்து அஜித் கடவுளே அஜித் கடவுளே அஜித் என்னடா எல்லா இடத்துலயும் வந்துட்டு ஏன்டா பண்றீங்க? மனுஷன் என்ன கவலை இருக்கா? மழை பெய்யுது நிக்குமா நிக்காதான்னு எவ்வளவு இல்ல இருக்காங்க. இந்த டைம்ல வந்துட்டு கடவுள் என்ன அஜித் பண்றீங்க? உசுர வாங்காதீங்கடா. ஏன்டா அப்படி பண்றீங்க? அண்ணன் யாரு? தளபதி ஓ அன்னையா இருக்கல. என்னங்கடா ஏன்டா மழை பெய்யுறா? எனக்கு என்ன மழை வெளியிலே போகல, எப்ப நிக்கும்னே தெரியலையே. கடவுளே அஜித் தளபதி என்ன பண்றாரு? இருப்பாங்க அந்த மாதிரி. என்ன ஒரு பஃப்புக்கு ஒரு சிகரெட் முடிச்சிட்டு யாரா நீ? என்ன டென்ஷன் உனக்கு? அப்படி என்ன டென்ஷன் தம்பி? பாக்க சின்ன வயசு மாதிரி தெரியும். பண்ணி செத்துட்டு தொலைஞ்சிடாது. என்னது என்ன இல்லையா? பாக்க சின்ன வயசு மாதிரி இருக்கு. தப்பாதான் சொல்றேன். பெரிய மனுஷன் மாதிரி தான் இருக்க. டென்ஷன் ஆகுதுங்க. என்ன டென்ஷன்? மழை வரும்னு வண்டியை கொண்டு வந்து பழத்தேரி பாக்கிகளை போட்டு நல்லதுதானே? அங்க திருப்பி வந்து பாத்திரத்தெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி மேல வச்சுட்டு வீட்டை காலி பண்ணி சேஃபாவே இருந்திருக்கா. அப்புறம் என்ன? மழை வரலையே, தண்ணி இதாகலையே, காய்கறி வாங்கி போட்டேன், மேகி வாங்கி போட்டேன், சண்டை போட்டு ஒருத்தன் அங்க இருக்க கட்டி வாங்கி நான் மேகி வாங்கிட்டு வீட்டுல போட்டு வச்சா ஒண்ணும் இல்ல. எல்லாம் இயல்பா இருக்க மாதிரி. என்னது இப்படி இருந்தா எப்படிங்க? எதுக்குங்க அப்புறம் செய்யணும்? நம்ம அசால்ட்டா மட்டும் வந்து நடு தள்ளுறது அப்படியே போட்டுக்கிட்டு ஒரு மணி நேரம் பஞ்சா மூணு இறக்கிடுது. இப்ப பார்த்தா இது மாதிரி எப்படிங்க? என்ன மழை வந்து கம்மியா வந்தது, இந்த தண்ணி தேங்காம இருக்கிறது உனக்கு பிரச்சனையா இருக்கு. நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருந்தேனே. அதாவது நீ வாங்கி போட்ட மேகி பேட்டை சமைக்க முடியலன்னு உனக்கு எவ்வளவு இருக்கு. நான் சாப்பிட்டுருவேன். நானு காய்கறி நீ வாங்கி போட்ட காய்கறி வேஸ்ட் ஆகக்கூடாது. அதுக்கு மழை வரணுமா? நீ மட்டும் இல்லடா, ஊருக்குள்ள பல பேர் இந்த மாதிரி சொல்றீங்க. ரொம்ப மோசமாயிட்டீங்களா? சென்னையில பயங்கரமான மழை வருது, அசால்ட்டான மழை வருது, அட்டாக் பண்ற மழை வருது, அதிர போற மழை வருது, பயங்கரமான மழை வருது, அஞ்சாறு கண்ணோட வருது. ஒரு கண்ணு சென்னையவே பாத்துக்கு இருக்கு, பிக் பாஸ் மாதிரி பாத்துக்கு இருக்கு. வருது மழை வருது, மழை வருது, மழை வருது, மழை வருது, மழை வருது. சென்னை முன்ன போகுதா இல்லையா கண்டுபிடிப்போம் வாங்க. தாண்டவம் தமிழகத்தில் மழை அக்டோபர் மாசத்திலே இந்த நிலைமையா? அதிர்ச்சி ரிப்போர்ட்டை கொடுத்த வானிலை ஆய்வு மையம் வெதர்மேன் கொடுத்த ஷாக்கிங் ரிப்போர்ட். சென்னை மழை வருது வந்துகிருக்கு. மழையா மழையா? என்ன பில்டப் கொடுத்து உன்னை ஒவ்வொரு செகண்ட் உட்கார்ந்து ட்ராக் பண்ணி நியூஸ் ரிப்போர்ட் பண்ணிருக்கோம். ஓ இஷ்டத்துக்கு நீ பாட்டு போய்க்கிருக்க. என்ன விஷயம்? இல்ல அதான் ரொம்ப அவரா இருக்கீங்க, ரொம்ப பில்டப்பரா கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப வர மாட்டோம் நாங்க. நிறைய போட்டு வச்சிருக்கேன், பில்டப் எல்லாம் கொடுத்து வச்சிருக்கேன். ஒரு மணியா மழைய பெஞ்சிட்டு போப்பேன். எப்ப அசால்ட்டா இருப்பீங்க பாரு. அப்ப வந்து இதெல்லாம் என்ன லாஜிக்? மழை தானே வந்து பெஞ்சிட்டு போக வேண்டியதானே? என்ன அங்கிட்ட எங்க போய்க்கிருக்க நீ? இப்ப திருவள்ளூர் மாவட்டம் அந்த பக்கம் இருக்கு, ஆந்திராவுக்கு நான் போறேன். ஆந்திரால உள்ள இப்ப சேஃபா இல்லையா? இப்ப போய் காட்டணும். அவங்க அசால்ட்டா இல்ல, சென்னைக்கு தானே இருந்திருப்பாங்கல்ல, அங்க போய் ஒரு காட்டும். இங்க 2 மாசம் இங்கதான் இருப்பீங்க. இங்கதான் இருப்பேன். வரேன். சென்னையில் போற தாண்டவம் நடக்காமல் போனது காரணம் என்னவென்றால், சென்னை இது போன்று பல மழைகளை பார்த்திருக்கிறது, அதற்கு அப்புறமும் மீண்டு வந்திருக்கிறது. சென்னை மழையிலிருந்து மீண்டது எப்படி? அடுத்த மழை எப்பொழுது? மழை வருமா வராதா? இயற்கை அப்படித்தான். அது இப்படி இருக்கும் என்றால் அது அப்படி இருக்கும். அது திடீரென்று போக்கை மாற்றிக்கொள்ளும். உலக வெப்பமயமாதல் என்றால் என்ன? மாநாடு நடக்க போகும் இடத்தில் இல்லையா? சூப்பர், நல்லா இருந்துச்சு. ஆனா நானும் பயங்கரமா பில்டப் கொடுத்தாங்க. உண்மையிலே பயங்கரமா மழை பெய்ய போகுது. அதாவது நிறைய இதெல்லாம் கொஞ்சம் மழைக்கே இவ்வளவு தண்ணி தங்கிருச்சு, ரெட் அலர்ட்லாம் என்ன ஆக போகுது அது இதுன்னாங்க. ஆனா பார்த்தா அன்னைக்குதான் மழை பெய்யவே இல்லை. இப்படிதான் ஒரு வாட்டி புயல்னு ஒண்ணு சொன்னாங்க, ஏதோ ஒரு புயல் வரவே இல்லை. ஆனா கோயம்புத்தூர்ல பயங்கரமா மழை பெஞ்சிருக்கு. நான் நியூஸ்லலாம் பார்த்தேன். நிறைய ஏரியா அந்த உக்கடம் அந்த சைட்லாம் அவ்வளோ தண்ணி தேங்கி. ஏன்னா நான் கோயம்புத்தூர்ல 6 வருஷத்துக்கு மேல இருந்திருக்கேன். அதனால அந்த இடம்லாம் நான் அங்க 6 வருஷம் இருக்கும் போதெல்லாம் ஒரு வாட்டி கூட அப்படி ஒரு மழையே நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ தண்ணி தேங்கி நான் கோயம்புத்தூர்ல பார்த்ததே இல்லை. அது பார்க்கும் போதே அப்பா நம்ம எல்லாம் போயிட்டோம் அப்படின்னு தான் இருந்துச்சு. ஏன்னா போன வருஷம் இங்க திருநெல்வேலியெல்லாம் பயங்கரமா மழை பெஞ்சுச்சு. ஏன்னா இந்த மாதிரி மழையை நான் ரொம்ப வருஷம் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ மழை பெஞ்சுச்சு. ஏன்னா எங்க வீடே பாதி முங்கிருச்சு தண்ணியில.
அந்த அளவுக்கு மழை பெஞ்சுச்சு. இப்போ கோயம்புத்தூர் அதான் ஒரு ஒரு இடத்துலயும் வந்துகிட்டே இருக்கு. இப்போ சென்னைன்னாங்க, சென்னையில வராம போயிருச்சு. ஆனா எப்படியும் இது அக்டோபர் மாசம் தான். இனிமே தான் மழை சீசனே ஆரம்பிக்கும். நவம்பர், டிசம்பர்ல தான் இன்னும் மோசமாவே இருக்கும். பார்க்கலாம் இது எப்படி போகுது என்னன்னு. ஆனா கோபி சுதாகர் பண்ணது சூப்பரா இருந்துச்சு. உண்மையிலேயே நெறைய பேர் அந்த காய்கறிலாம் நெறைய பேர் வாங்கி போட்டவங்கலாம் வருத்தப்படுவாங்க உண்மையிலே. ஐயோ! இவ்வளோ காணம் வாங்கி போட்டோம். ஏன்னா கெட்டு போயிரும் இதெல்லாம். கொஞ்சம் ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. அவங்க ஒரு பிளான்ல வாங்கி போட்டுருப்பாங்க. இப்போ எல்லாம் அப்படியே கிடக்கும். அது அதாவது இந்த மேகி, இந்த பிரெட் ஐட்டமே ஒரு 2 நாளுக்கு அப்புறம் தாங்காது. மேகி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மத்த இதெல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தான் தெரியல. நல்லா இருக்கு. மழை வந்தாலும் வந்தது, இவங்க அக்கப்போர் தாங்க முடியல. ஆனால் இப்போ கொஞ்சம் எல்லாரும் உஷாராயிட்டாங்க. பைக்லாம் தூக்கி வீட்டுக்குள்ளே போட்டிருந்தாங்க. அதனால தான். ஆனால் கொஞ்சம் தான் மழை பெஞ்சிச்சு, அதுக்கே சென்னையில் வந்து தண்ணி நிற்கிது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இங்கேயும் எல்லா இடத்துலையும் பேஞ்சிச்சு மழை. ஆனால் சென்னையில் தண்ணி தான் ரொம்ப அதிகமாக நின்றுட்டுருக்கு. இது நம்ம உஷாராக ஆக மழை அப்படியே எல்லா சைடும் போயிட்டுனா பரவாயில்ல. ஆனால் எல்லாரையும் தாக்குது மழை, பார்த்து இருக்கணும் எல்லாருமே. நல்லா இருந்துச்சு. ஓகே. என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாருக்கும். எல்லாருக்கும் பாய்.